ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேனல் லக்ஷ்மி பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பழனி முருகன் கோவிலில் தான் போடுறோம் பாருங்கள். இங்கே இப்போ நைட் போனோம். சித்ரா பௌர்ணமி போயிருந்தது தான். நைட்டில் பாருங்கள் பழனி எவ்வளோ அந்த லைட்டில் அந்த மலை, அந்த கோவிலினுடைய லைட் இது பாருங்கள். தனியாக பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. பகலில் தான் போயிருக்கிறோம், நைட்டில் போனதில்லை. ஆனால் அன்றைக்கி நைட்டில் போனதுனால அந்த கோவிலினுடைய அந்த லைட்டில் நைட் டைமில் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. மேலே ஏறி போகிறதுக்கு ட்ரெயினோ விஞ்சோ எல்லாம் நைட்டில் 7 மணிக்கு மேலே இல்லைன்னிட்டாங்க. சும்மா ஏறி தான் போகணுன்னாங்க. ஏறி தான் போச்சு. சாமிங்க எல்லாம் ஊர்வலம் வந்துட்டு இருந்தது. நைட்டில் டெய்லியுமே அந்த மாதிரி தான் அப்படின்னாங்க. விஞ்செல்லாம் மூடிட்டாங்க. விஞ்சு, ரோப் கார் இதெல்லாமே இருக்கலை. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நைட்டில் பார்க்க நிறைய கடைங்க, கூட்டமும் நிறையா தான் இருந்தது. நாங்கள் ஒரு 8 மணிக்கு அங்கே போனோம். 8 மணிக்கு போயிட்டு 10 மணி ஆயிடுச்சு இறங்குறதுக்கு. இப்போ கொஞ்ச நாளாக பாருங்களேன், அதை பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு வர்றவங்க, நடப்பாதை வர்றவங்க, பால் குடம் எடுத்துகிட்டு வர்றவங்க நிறைய வழி ஃபுல்லுமே இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் பார்க்குறதே இல்லை எங்கள் சேனலை. இப்போ நிறைய வியூவர்ஸ் எல்லாம் கம்மியாயிட்டாங்க. என்னன்னு தெரியல. கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்த கோவில் தான், இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலுமே பாருங்கள், நைட்டில் அது முன்னாடி நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த வழியெல்லாம் கடைகள். பார்க்கவே நல்லா இருந்தது நைட் நேரத்தில். நல்லா பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே முன்னாடி கொஞ்சம் தூரம் தான் வந்தோம். அந்த கொஞ்சம் தூரத்தில் நிறைய கடைகள். நடக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளையார் கோவில் முதல்ல. நடக்கிறதுக்கு அங்கே மேலே ஏறி தான், இதுதான் வழி. முன்னாடி பிள்ளையார் இருந்தது, கூட்டமாக இருந்தாங்க. ஏறும்போது கம்மியாக தான் இருந்தாங்க. இறங்கும் போது தான் எல்லோரும் இறங்கி வர வர நாங்கள் ஏறி போகிறதுனால இறங்குறவங்க அதிகமாக இருந்தாங்க. ஏறும்போது கம்மியாக இருந்தாங்க. ஏன்னா நைட் நேரம் இல்லைங்களா. முன்னாடி பிள்ளையாரை பார்த்துட்டு இது வரைக்கும் ஒரு 255 வீடியோ போட்டிருக்குறோங்க. இனி கிச்சனில் 255 வீடியோ போட்டிருக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். பழைய வீடியோவெல்லாம் நீங்கள் உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். 255 வீடியோ இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க ஆல் பட்டனை அழுத்திட்டு நீங்கள் எல்லா வீடியோவையும் ஒன்று நீங்கள் பார்க்கலாம். மயில் பாருங்கள், முன்னாடியே பெரிய மயில் வாகனம். இது ஏற வழி ஃபுல்லும் தான் இருக்குது. ஆனால் கீழே ஸ்டார்டிங்கில் பெருசாக இருக்குது ஒன்று, அதே மாதிரி மேலே இருக்குது. எல்லா வழி ஃபுல்லும் நிறைய மயில் வாகனமும் முருகரும் பிள்ளையாருடைய அந்த சிலைகள் தான் அதிகமாக. மேலே வளைவுகள் எல்லாம் பிள்ளையார் தான். இறங்கி வர்றவங்க தான் அதிகம். ஏன்னா நாங்கள் லேட்டாக ஏறணும்ல, அதனால். இங்கே தான் நம்ம சப்தகன்னிக்கு கோயில், சப்தகன்னிமார் கோவில் இருக்குது பழனியில். நல்லா இருந்தது. அங்கங்கே சிலைகள், மலை ஃபுல்லும் சிலைகளும் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது.
இடும்பன் கோவில். இடும்பனுக்கு முருகர் கோவிலில் இடும்பனுக்குன்னு தனி ஒரு சிறப்பு இருக்கும். முக்கியமாக அவருக்குன்னு தனியாக கோவில். இடும்பனை கும்பிடாம பழனிக்கு போகமாட்டாங்க. நிறைய பேருக்கு இன்றைக்குமே இடும்பன் குலதெய்வமாகவும் இருக்கும். இடும்பன் வந்து பழனியில் முருகருக்கு காவல் தெய்வமே இடும்பன் தான். வழி போகிற பாருங்கள், பாம்பு வந்து வர மாதிரி மழை பாம்பு அந்த மாதிரியெல்லாம் சிற்பங்கள். மேலேருந்து கீழே பழனியை பார்க்கும்போது அந்த லைட் வெளிச்சத்தில் பாருங்களேன், அந்த லைட் தான் மின்னுது. ஒன்றும் பார்க்கவே ஒரு நல்ல ஒரு வழியெல்லாம் மண்டபம். மேலே போயிட்டோம். இப்போது 1/2 ஏறிட்டோங்க. 1/2 ஏறியாச்சு. இங்கேயும் மூலவருக்கு முன்னாடி மயிலுங்க. முருகன் உள்ள ஃபோட்டோ எடுக்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாது. வெளியே அந்த மயிலுக்கு முன்னாடி தான் உள்ள மூலவர். கியூக்கு இதெல்லாம் போனால் சாமியை பார்க்க போகிறதுக்கு அந்தந்த நிலைகள்கிட்ட அந்தந்த வழி இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் போனோம். முன்னாடி பாருங்கள், அது கோபுரங்கள் முன்னாடி கோயில் ரொம்ப நல்லா இருக்குது. வேலைகள் செய்துட்ருக்குறாங்க. பழனி முருகர் கோவில், பழனிமலை முருகன் நிறைய பார்த்துருப்பீங்க. நாங்கள் போகும்போது மழை, நைட் நேரம் மழை. ஃபுல்லும் உள்ள மேலே சுற்றி சாமி மூலவரை சுற்றி இருக்கிற அந்த போகிற இடங்கள், உட்காரத்துக்கு இடங்கள் எல்லாமே ரொம்ப பெருசாக நல்லா விரிவாக இருக்குது. மழை வந்துருச்சு நாங்கள் போயிருந்தபோது. சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தால் பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க. அன்னதானமும் உண்டு. நாங்கள் போக கிடையாது, ஏன்னா மழை நிறையா வந்தது. பெருசாக சுற்றி நிறைய கூட்டம் இல்லாத போது பார்த்தோம்னா கோயில் ரொம்ப பெருசுங்க. பாருங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலேருந்து பார்க்கும்போது பாருங்கள், கீழே பழனி எப்படி தெரியுதுன்ட்டு. லைட்டாக கீழேருந்து மேலே பார்க்கும்போது மலை ஒரு மாதிரி அழகாக தெரியுது. மலையிலேருந்து கீழே பார்த்தா நல்லா குட்டி குட்டியாக வெளிச்சம் எவ்வளோ ரொம்ப தூரம் வரைக்கும் தெரியுது அந்த வெளிச்சங்கள். பழனி முருகர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.